தமிழின மக்களுக்கும் என் முத்தான முத்தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தேவவர்ஷினி, தகப்பனார் பெயர் நந்தகோபால். நான் ரவா தமிழ் பள்ளியை சார்ந்த மாணவி. நான் ஒப்புவிக்கும் கவிதையின் தலைப்பு தாய்மொழி. தாய்மொழி என்பது தாயின் மொழி. தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. ஆயிரம் மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர் மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பின் பாலாய் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லென பாய்ந்த தேன் ஆயினை திற கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டியில் ஆடி ஓய்கையிலே ஏழிசை மிஞ்சிடும் தாய் இசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. உன் இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னை அழித்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடனே சிரிக்கையிலே தன்னிலை மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உள்ளம் கொஞ்ச மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சு மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துருத்துருத்தாடிய உருவத்திலே பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கு மொழி. அது பயிலும் முன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயிரிட சிறந்த மொழி. அது இறைவன் உலக்கென வரைந்த மொழி. தமிழினம் எய்திய பெரும்பேறு அது தாய்மொழி தமிழ் எனும் அரும்பேறு. அமைதினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தா திருந்தா தவப்பேறு. தமிழ் அமைதம் அருந்துதல் தவப்பேறு. அனைவருக்கும் நன்றி.